ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் சுஜன் கிரீன் வேர்ல்ட். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் ரிட்டர்ன் கிளம்பிட்டோங்க. ஆக்சுவலாக நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் விசாரித்து பார்த்தேன். மைசூர் டு பெங்களூர் ரோடு வந்து நிறைய மழை பெஞ்சதால் கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் அந்த ரூட்டில் போகலை. கோயம்புத்தூர் வந்தாவே ஒரு வேறு லெவல் வைப் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிட்டி. ஆனால் ரொம்ப நாள் கழித்து வரதால் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. எல்லாமே புதுசாக இருக்குது. நிறைய மேம்பாலம் கட்டியிருக்காங்க. எனக்கு இங்கேருந்து பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி வந்து 325 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. 6 hours காமிக்குது. எனக்கு தெரிஞ்சு அதை விட அதிகமாக தான் ஆகும். நம்ம கூகுள் டைம்லாம் பீட் பண்ண மாட்டோம், பொறுமையாக தான் போவோம். அப்படியே ஜாலியாக ரைடை என்ஜாய் பண்ணிட்டு போவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு இப்போ டைம் வந்து 10:45 ஆகுது. 11, 12, 1, 2, 3, 4, 5 மணிக்கு போகணும்னு நினைக்கிறேன். 5 மணி 5:30 கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக போய்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒண்டிப்புதூரில் இருக்கோம். ஒண்டிப்புதூர் ஃப்ளைஓவர் மேலே போயிட்டுருக்கோம். ப்ராப்பரான ஹைவே டச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரே அழுத்து தான், சல்லுன்னு போயிடலாம். நேற்று ஈவினிங் சரியான டிராஃபிக் கோயம்புத்தூரில். உள்ளே போய் என் ஃப்ரெண்டை வீட்டை கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே செத்துட்டேன். செம்ம டிராஃபிக். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக டிராஃபிக் இல்லை. பட்டு வண்டி மூவிங்லேயே தான் இருக்குது. ரோட்டில் நிறையா வண்டி இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் டிராஃபிக் ஆகலை, மூவிங்லேயே இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டக்குன்னு ஓரளவுக்கு வந்துட்டோம். என் ஃப்ரெண்டோட வீடு வேறு ஒரு தனியான சரியான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே கட்டி வச்சுருக்கான். பேரூர்லேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும், ஒரு 4-5 கிலோமீட்ரு. செம்ம லொக்கேஷன். ஆனால் நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு பேக் சைடில் வந்து செம்மையான ஒரு ஹில் வியூ இருந்துச்சு. அந்த ஹில் மேலே எப்போவுமே க்ளவுட் இருக்குது. அது பார்க்க அழகாக இருக்குது. எனக்கு புதுசாக இருந்துச்சு. அவனுக்கு அங்கேயே இருந்து பழகிருச்சு போல இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ராப்பரான ஹைவே ஏறிட்டோம். ஹைவேன்னா என்ன சொல்கிறது, 4 வழிச்சாலை இல்லை, 2 வழிச்சாலை தான். போகிற வண்டியும் வர வண்டியும் ஒரே ரோட்டில் போகுது. இதுக்கு என்ன ரோடுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ ஓவர்டேக் எடுக்கிறது கஷ்டம், அவ்வளோக்கா அழுத்த முடியாது. பட் ஓகே, டிராஃபிக் இல்லாமல் ஓரளவுக்கு இருக்குது. நம்ம வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வெளியே வந்துட்டோம், அவுட்ரு வந்துட்டோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தான் நம்ம ஹைவே கனெக்ட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதுக்குள்ளே ஹார்ன் அடிக்கிறானுங்க. இதுவும் இல்லையா, ஸ்ட்ரைட்டாக ரோடு காட்டுதே. ஓ, டோலு. இப்போ தான் அங்கிட்டு ஒரு டோல் இருந்துச்சு, அதுக்குள்ளே இங்கே ஒரு டோல் இருக்குது. நிறைய டோல் இருக்கே. ஆனால் டோலில் யாரும் இருந்த மாதிரி தெரியலையே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் அவினாசி நெருங்கிட்டோம். அவினாசி இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது. இது வந்து ஒரே ஹைவே தான், மேப்பு தேவைப்படாது. அதனால் மேப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டி தான். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஹெல்மெட்டுக்குள்ளே கொஞ்சம் விண்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரில. நான் 110 போயிட்டுருக்கேன். டாப் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணிடலாமா? இன்ன வரைக்கும் நான் என்னுடைய பைக்கில் டாப் ஸ்பீட் டெஸ்ட் பண்ணதே கிடையாது. கார்னரிங் இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் டாப் ஸ்பீட் எவ்வளோ போகுதுன்னு. இதுக்கு முன்னாடி வந்து கேமராவுக்கு முன்னாடி நான் டெஸ்ட் பண்ணல. 120 போச்சு. அதுக்கு மேலே போகலை. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஒரு 125, 130 வரைக்கும் புஷ் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே புஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோதான் இந்த என்ஜினோட பவர். இப்போ நான் எப்போயுமே ஃபாஸ்ட்டாக ஓட்ட மாட்டேன். எனக்கு என்னமோ இன்றைக்கி லைட்டாக டெம்ப்ட் ஆச்சு. அதனால தான் கொஞ்சம் 100 டச் பண்ணுது. 100 நான் போக மாட்டேன். எப்போவுமே 90க்குள்ளேயே மெயின்டைன் பண்ணிப்பேன். அதனால் எப்போவுமே சேஃப் ரைடு வந்து பிலோ 90 தான். 90 or 95 மேக்ஸ். அதுக்கு மேலே போக வேண்டாம் நீங்களும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அவினாசி வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச அவினாசி கிராஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். பிளேஸ் சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததால் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சரியாக ஞாபகம் கூட இல்லை. அப்போவும் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரோடு கொஞ்சம் சூப்பராக போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. 6-வே ரோடுன்றதால சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சேலம் வரைக்குமே இது 6-வே ரோடுன்னு தான் நினைக்கிறேன்.
2 சைடும் ஃபார்ம் லேண்டு பார்க்க செம்மையாக இருக்குது இந்த ரோட்டில் கைஸ். ரோடு வேறு லெவலில் இருக்குது கைஸ். இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நைஸாக இருக்குது ரோடு, செம்மையாக இருக்குது, செம்ம சீனிக்காகவும் இருக்குது பிளேஸு. அட் த சேம் டைம் ரோடு அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரீசெண்டாக போட்ட மாதிரி இருக்குது ரோடு. அப்படியே ரொம்ப டார்க் பிளாக்காக இருக்குது. பாருங்க வியூவை, ரோடே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னா, 2வது டோலுக்கு முன்னாடி உழவன் உணவகம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலில் வந்து நாட்டுக்கோழி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக இருந்து நிறுத்தி சாப்பிட்டு போடா அப்படின்னா. ஆக்சுவலாக 2 நாளாக நான்வெஜ்ஜு சாப்பிட்றதால வயிறெல்லாம் ஒரு மாதிரி பரட்டி கிள்ளி வலிக்குது. நமக்கு இந்த ஹோட்டல் ஃபுட்டே செட் ஆக மாட்டேங்குது. அதனால் என்னால் சாப்பிடவே முடியல. ஜஸ்ட் இப்போ ஃபியூ மினிட்ஸ் பேக் தான் நம்ம 2nd டோல்கேட்டை கிராஸ் பண்ணோம். ஸோ நான் அந்த உழவன் ஹோட்டலையும் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் அந்த உழவன் ஹோட்டல் இருக்குது. உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்குது மாமா, டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால். இந்த இடம் பாருங்கள் மக்களை, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கு அப்படியே இந்த எல்லோயிஷ் கலரில் தெரியுது. இப்போ எனக்கு சன் அந்த மாதிரி தான் வெயில் அடிக்குது. ஊம வெயில்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில் இதுக்கு பேர். வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்காது, அட் த சேம் டைம் லைட்டாக அப்படியே வெயில் தெரியும். இது எப்போவுமே இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி வெயில் தான் அடிக்கும். ஆஃப் ரோட்டில் இருக்கிறப்போ இன்னும் ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ எப்படி கவுந்தாங்கன்னு தெரியலையே. ஸோ சேட். போலீஸ்காரங்களாம் வந்திருக்காங்க, பெருசாக அட்டி போட்டிருக்குமோ ஆனால் கவனிக்கவே இல்லை. என்னடா டிராஃபிக்காக இருக்குன்னு பார்த்தேன். அந்த ஆக்சிடெண்ட் ஆன பிளேஸ்லாம் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம்தான் கவனிக்கிறேன். ஸோ அது எனக்கு தெரிஞ்சது ஒரு பழைய மாடல் பைக்கு. எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள் பிளேஸு. வாவ், இங்கே ஃபுல்லாக பனைமரமாக இருக்குது. நான் கோயம்புத்தூர் சைடு பெருசாக பனைமரம் பார்த்ததே இல்லை, தென்னந்தோப்பு தான் பார்த்துருக்கேன். இது என்ன பெரிய பனங்காடாக இருக்குது, பனந்தோப்பு மாதிரி. எனக்கு தெரிஞ்சது இந்த ஹில்லு வந்து ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. இதாங்க பவானி ஆறு. அங்கே தூரத்தில் உங்களுக்கு ஒரு கோவில் தெரியுதுங்களா, சிவன் டெம்பிள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, கண்டிப்பாக டெம்பிள் தெரியும். அந்த கோவிலை சுற்றி இருக்கிற காம்பவுண்டில் வந்து சிவான்னு எழுதியிருக்கு. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன், அது சிவன் டெம்பிள்னு. ஆற்றுக்கு நடுவில் பாருங்கள் ஒரு தீவு மாதிரி இருக்குது, குட்டி தீவு மாதிரி இருக்குது. அந்த பக்கமும் தண்ணி வருது, இந்த பக்கமும் தண்ணி வருது. நடுவில் சூப்பராக கட்டியிருக்காங்க. நான் இந்த டெம்பிளை நிறையா டைம் பார்த்துருக்கேன். கோயம்புத்தூரில் படிக்கும்போது நான் இந்த வழியாக தான் நான் போவேன். அந்த டைமில் பார்த்துருக்கேன். பஸ்ஸில் போகும்போது பார்க்கும்போது இந்த கோயிலுக்குள்ளே எப்படியாவது போயிட்டு வரணும் அப்படின்னு தோணும். இது வரைக்கும் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வரோம். அங்கே சென்டரில் இருந்து சுற்றியும் இந்த தண்ணி பார்க்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு அதை ரியலைஸ் பண்ணணும். ஆஹா, தண்ணித்தாரை, அதாவது தண்ணி பறவை, தண்ணிக்குள்ளே வாழக்கூடிய ஒரு பறவை. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, செம்மையாக வந்து நீந்திக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மலையை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். பச்சை மலை தான் பார்க்க அழகாக இருக்கும். இது ஒரே பாறையாக இருக்குது, இதுவும் அல்டிமேட்டாக இருக்குது. அந்த பாறை மேலே அடிக்கக்கூடிய வெயில் செம்ம கலரிங்க கொடுக்குது, செம்ம டோனு. ஒரு மாதிரி ஒயிட் அண்ட் லாரி பார்த்துக்கிச்சு, ஒரு மாதிரி ஒயிட் அண்ட் எல்லோ கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டோனு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. நான் ரோட்டை பார்க்கவா உங்களுக்கு நான் மலையை காட்டவா? காய்ஸ், நம்ம சேலம் டச் பண்ணிட்டோம். சேலம் தாண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டணும், ஒரு பிரேக் போடணும், லஞ்ச் பிரேக். ஸோ இதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டானா அந்த ஃப்ளைஓவர் ஏறணும், கொஞ்சம் ரைட் எடுத்து ஃப்ளைஓவர் ஏறணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம தொப்பூரை நெருங்கிட்டோம். எனக்கு தெரிஞ்ச தொப்பூர் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பியூட்டிஃபுல்லான பிளேஸை கொஞ்சம் பாருங்கள். இந்த ஹில்லு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, அதனால் நிறுத்தி உங்களுக்கு காட்டலான்னு தோணுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். போயிட்டு தருமபுரி டோல்கேட்டில் வந்து சாப்பிடணும். அங்கே தான் பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் தருமபுரி 31 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. தருமபுரி காட் ரோட் ஸ்டார்ட் ஆகிருச்சு. செம்ம பியூட்டிஃபுல்லான பிளேஸு. வாவ், ஆப்போசிட்டில் வந்த ஹில் உங்களுக்கு தெரியுதுங்களா? வேறு லெவல் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதை விட இது அதை விட பியூட்டி. எப்படி இருக்குது பாருங்கள். கிளைமேட்டு அதை விட அள்ளுது. செம்ம கிளைமேட்டு. சேலத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட நல்லா வெயில் அடிச்சுது. இங்கே சுத்தமாக வெயிலே இல்லை. செம்ம கிளைமேட்டு, நல்லா சில்லுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பெங்களூரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அகைன். அதனால தான் அதனுடைய தாக்கம் இங்கே தெரியுது. ஓகே, இந்த வீடியோவுக்கு இதான் தம்ப்நெயில். இந்த வீடியோவுக்கு இதுதான் தம்ப்நெயில். நம்ம கோயம்புத்தூர் போகும்போது இந்த வழியாக தான் மேட்டூர் போயிட்டு போனோம். இப்போ வேறு வழியில் வந்துக்கிட்டு இருக்கோம் ரிட்டன். தொப்பூர் வந்துட்டாங்க. தொப்பூர் கணவாய். தொப்பூர் கணவாயை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா, அழகு எப்போதுமே ஆபத்துங்க. அதனால் பார்த்து ஓட்டுங்க. அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இந்த பிளேஸை பற்றி. விச் மீன்ஸ் அ லாட். ஸ்ரீ ஐயப்பா ஃபுட்ஸ் வெஜ் ஹோட்டல். இங்கே தான் சாப்பிட போகிறோம். காஸ்ட்லியாக இருக்குமா? பரவாயில்ல, எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு சாப்பிடும். ஏதோ தொட்டு சாப்பிட்றதுன்னு தெரியல. ஐயப்பாஸ் ஃபுட் ஹோட்டல் நல்லா தாங்க இருந்துச்சு. பார்க்குறதுக்கு உட்கார்றதுக்கு எல்லாமே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபுட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹோட்டலில் பேக்கரி இருந்துச்சு, ஃபுட்டும் இருந்துச்சு. ஐ மீன் ஹோட்டலும் இருந்துச்சு, பேக்கரியும் இருந்துச்சு. ஃபுட்டு வந்து நான் மீல்ஸு தான் சாப்பிட்டேன். நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப பேடாகவும் இல்லை, சூப்பர்னு சொல்ல முடியாது. இந்த மலை என்னுடைய கண்ணை ரொம்ப நேரமாக உறுத்திக்கிட்டே இருக்குது. வீடியோ எடுறான்னுது. சூப்பராக இருக்குது வியூ. மலைக்கு மேலே ஆக்சுவலாக எதுவுமே கிடையாது. லைட்டாக புல் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த புல்லோட கலர் சூப்பராக இருக்குது. அந்த கிளிப்பச்சை கலரில் இருக்குது அந்த புல் பார்க்குறதுக்கு. சேம் கைண்ட் ஆஃப் ஃபீல் இந்த பக்கமும் இருக்குது. நிறைய பாறைகள் இருக்குது. அங்கங்கே புல் மாதிரி தான் இருக்குது. ஒரு சின்ன சின்ன மரங்கள் இருக்குது. அந்த புல் மாதிரி இருக்கிறது அப்படியே கிளிப்பச்சை கலரில் இருக்குது. கீழே பாருங்கள், ஃபார்ம் லேண்டு, வயல், நெல் வயல். ஆக்சுவலாக செம்ம க்ரீனாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் கிருஷ்ணகிரியை நெருங்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஆல்மோஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஆக்சுவலாக நேற்று நான் போகும்போது இந்த லேக்கு தாங்க சொன்னேன். பாருங்கள், இந்த லேக் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். போட்டிங் இருக்குது இந்த லேக்கில். சின்ன ஒரு லேக்கு தான், ஆனால் செம்மையாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் ஒரு ஹில்லு பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த ஹில்லு, இந்த போட்டிங் பண்ணிக்கிட்டே அந்த ஹில்லை பார்த்தோம்னா. கிருஷ்ணகிரி டோல்கேட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் ஒசூர். அந்தாண்ட ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் வீட்டுக்கு. 50 + 25 75 கிலோமீட்டர்ஸ். இட் வில் டேக் another 1 hour. Sorry, 1 hour 10 minutes, 1 hour 15 minutes based on the traffic. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எலக்ட்ரானிக் சிட்டியே வந்துட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 4:45 ஆகுது. இன்றைக்கி ஒரு 6.5 hours ட்ராவல் சூப்பராக முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நான் வீட்டுக்கு போயிடுவேன். எப்பவுமே நான் வீடு வரைக்கும் கேமராவை கொண்டு போக மாட்டேன். அதனால் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த 2 days ட்ரிப்பை நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அது மாதிரி உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் guys. See you in the next video. Bye bye.